தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த முத்து தொலைக்காட்சியின் மூலமாக எங்களுடைய இந்த இயற்கையில் மருத்துவம் என்ற செய்தியை சொல்வதற்கு தேவன் இந்த நல்ல வாய்ப்பை தந்ததற்காக கோடாகோடி ஸ்தோத்திரத்தை நன்றி ஏறெடுக்கிறேன். இந்த செய்திக்கு முன்னால் ஒரு சிறு ஜெபம் செய்து இதை ஆரம்பிப்போம். எங்களை அன்பாய் வழிநடத்துகிற எங்களை நல்ல தேவனே, நமக்கு கொடாகோடி ஸ்தோத்திரம்ப்பா. ஆண்டவரே, நாங்கள் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளெல்லாம் கலந்து கொள்ள வேண்டும் என்று உம்முடைய சித்தத்தின்படி எங்களுக்கு வழிநடத்துகிற தயவுக்காக நன்றி கர்த்தாவே. ஆண்டவரே, முத்துது என்பது எங்களுக்கு முக்கியமான செய்தியாய்ப்பா. எங்களுடைய சபையினுடைய கோட்பாடும் அதுவே. ஆண்டவரே, அந்த கோட்பாடை நாங்கள் நிறைவேற்றிக்கொள்ள இந்த நல்ல வாய்ப்பு தந்த தயவுக்கு உங்கள் கொடாகோடி நன்றி ஸ்தோத்திரம் ஏறெடுக்கிறேன் தகப்பனே. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. நான் சொல்ல போகிறது மன அழுத்தத்தை குறைக்கும் மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூன்றது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். மல்லிகைப்பூவில் பல வகைகள் உண்டு. அடுக்கு மல்லி, குண்டு மல்லி, வாடாமல்லி அப்படின்னு. இந்த மல்லியை என்ன செய்வோம், மொட்டுகளை வாயில் போட்டு தண்ணி குடிக்கணும். தண்ணி கொடுத்தா அதை என்ன செய்தோம், நம்ம இந்த நாடா புழுவு, கொக்கி புழுவு இது எல்லாத்தையும் அது வெளியேற்றிடும். அது இறந்து போயிடும். ஏன்னா அதுபோல் அதை இன்னும் கொதி நீரில் வச்சு தினமும் 4 பூ சாப்பிட்டோம்னா கண்ணில் ஒரு நோய்கள் வராது, மஞ்சக்காமாலை வராது. இதெல்லாம் பூவுக்குள்ளே ஒரு புனித தன்மையை ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்காரு. பூவில் வேதத்தில் நிறைய இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலும் லீலிப்பூ, மாதுளம்பூ என்று பல பல பூக்கள் இருந்தாலும் எண்ணில் அடங்காத பூக்களை பார்த்துனாலும் சாலமோன் ராஜா கூட இந்த பூவில் ஒன்று மாதிரி உடுத்ததில்ல சொல்கிறாரு. ஆனால் மிச்சம் இருக்குது, இன்னும் சொல்ல முடியாத பூக்கள் இருக்கிறது என்று சொல்வதற்காக சொல்கிறார். இந்த மல்லிகைப்பூ எல்லாரும் பார்த்துருக்கீங்க, எல்லாருக்கும் தெரியும். ஒருத்தரும் பார்க்காதது இல்லை. இந்த அதிசயம், நான் கொடைக்கானலில் இருந்தேன். என்னால் இந்த மல்லிகைப்பூவை தெரியாது. வாசம் இல்லாத பூ, கலர் பூ, அநேக கலர் பூவை நாங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் பூக்களை பறிக்காதீர்கள் அப்படின்னு பார்த்துட்டேன், ரசிச்சிருக்கும்படியாக வச்சு ரசிக்கலை. அந்த பூக்களில் நம்ம எப்பொழுது இந்த ஊருக்கு வந்த பிற்பாடு இது மல்லிகைக்கு பேர் போன ஊர். அது மதுரை மல்லிகை என்ற பேர். எங்கள் முந்தி காலத்தில் மதுரை தான் மாவட்டமாக இருந்தது. அந்த மதுரை மல்லிகை என்னும்போது எல்லோரும் விரும்பி வெளிநாடுக்கெல்லாம் போகிற பூவாக இருக்கிறதால இது மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது. நம்ம எல்லோரும் இதை சாப்பிடணும், இதனுடைய குணங்களையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறணும். அதனால் இந்த சந்தர்ப்பம் எப்பொழுதும் எங்களுக்கு இது எங்கள் பிள்ளைகளும் நாங்களும் இல்லை, இந்த உலகத்தார் அனைவரும் இதெல்லாம் இயற்கையிலேயே நம்ம நோய்களை விளைக்கிறோம். ஆஸ்பத்திரியெல்லாம் போகிறதுக்கு விடக்கூடாது. நம்ம உடம்பு கெட்டு போயிடுமா மாத்திரைகளால். அதனால் மலர்களை மணங்க, அது மோந்து பார்த்தா தலைவலி நின்று போயிடுமா. சிறுநீரக கோளாறு இருக்கு இல்லையா, அது கூட அந்த பூ சாப்பிட்றதுனால நீங்குன்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த செய்திகளை கேட்குற உங்களை எல்லாரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாங்க. நீங்கள் இதை கைக்கொள்ளுங்க, இதை கைக்கொள்வீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். இந்த செய்தி கேட்டால் உங்களை எல்லாரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக.